ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தூதுவளை கஷாயம். இதுக்கு தேவையான பொருட்கள்: தூதுவளை இலை சிறிதளவு, வெற்றிலை 1, கற்பூரவள்ளி இலை 3, துளசி சிறிதளவு, மஞ்சள் 1 டீஸ்பூன், மிளகு 10 அல்லது 12, தேன் தேவையான அளவு, தண்ணி 2 கிளாஸ். முதல்ல எல்லா இலையும் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறமேட்டு அதில் துளசி, கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, தூதுவளை இலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள், அப்புறம் மிளகு, இதை அத்தனையும் சேர்த்து நம்ம தண்ணி 2 கிளாஸ் இருந்துச்சுன்னா அது 1 கிளாஸ் கொண்டு வர அளவுக்கு அது சுண்ட விடணும். நல்லா கொதிக்கணும். இது சளி மற்றும் தும்மல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த கஷாயம் கொடுக்கலாம். 2 அல்லது 3 நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தலையில் நீர் கோர்த்துருந்தாலும் கூட இது சளி இறங்கிடும் உங்களுக்கு. ரொம்பவே ஹெல்த்தியானது, சைடு எஃபெக்ட் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். சப்போஸ் எனக்கு தொண்டை புண்ணு அதிகமாக இருக்குது, என்னால் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் மிளகோட அளவு நீங்கள் குறைச்சிக்கலாம். இதில் 10 அல்லது 11 சேர்த்தோம் அப்படின்னா அதில் 4 இல்லை 5 சேர்த்திக்கலாம். நீங்கள் உங்கள் காரக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். இது 2 கிளாஸ்லேருந்து 1 கிளாஸ் சுண்டி வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு கிளாஸில் 2 ஸ்பூன் அளவு தேன் சேர்த்திக்கிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த கஷாயம், அது வடிகட்டி இதில் கலந்து நம்ம குடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ சூடாக குடிக்கணும்னோ நீங்கள் இந்த கஷாயத்தை 2 அல்லது 3 நாளில் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தலைபாரம், சளி, தும்மல் இருந்தால் இது தாராளமாக கம்மியாகும். இதில் நிறைய ஆன்டிபேக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் காய்ச்சல் வர்றதுக்கும் கூட வாய்ப்பு இருக்காது. தொடர்ந்து குடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் சளி, தும்மல் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே இந்த கஷாயத்தால் உங்களுக்கு தீரும். இது நைட்டு தூங்குற முன்னாடி கூட நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். தூதுவளை கஷாயம் ரெடி.